வெல்கம் பேக் நைரோ ஸ்குவாட். ஃபைனலி நம்ம நேற்று லாஸ்ட் அப்டேட்லேயே தெரிஞ்சிருக்கோம், ஹெல்மெட் வாங்கியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட வரப்போகுது. ஹெல்மெட் வாங்கன்னு எல்லோரும் திட்டி ஹெல்மெட் வாங்கியாச்சு. அன்பாக்சிங். ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணிட்டேன். அதாவது அந்த வைசரில் இருக்க ஸ்டிக்கர்லாம் பிச்சுட்டேன், பொறுமை பத்தலை, அதனால தான். கலர் என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். முன்னாடியே கெஸ் பண்ணி கரெக்டாக யோசித்தவங்க கமெண்டில் போட்டுருவேன். மேட் பிளாக். நம்ம நைரோபி கலருக்கு கரெக்டாக இருக்கும். ஃபுல் பிளாக்கா? வெயிட். ஸோ பட்ஜெட் 2000 வந்துச்சு. இதில் நம்ம இன்னும் ஆல்ட்ரு பண்ணணும். நம்ம நைரோபி விலாக்ஸ் அந்த ஸ்டிக்கரிங்கு, அப்புறமேலு வீகா ஹெல்மெட் அழிச்சிட்டு இங்கே நான் ஏஜியூ ஸ்டிக்கர் ஒட்டிடுவோம். அப்புறமேலு ஏஜியூவாக மாறிடும். அது வந்து அப்டேட்டட்னு போட்டுருவோம். மேபி வண்டிக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி ப்யூர் பிளாக்கில், அது மேட் ஃபினிஷிங்கில் ஒரு வழியாக இப்போ தான் வந்திருக்கு. வரவட்டியும் எடுத்துட்டான். அது போகவே மொபைல் மவுண்ட் ஒன்று வாங்கிட்டோம். மொபைல் மவுண்ட்டு ஏன்னா நம்மகிட்ட பேசிக்காக ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி இதுக்குன்னா மேக்ஸிமம் கோப்ரோ இல்லாட்டினா அட்லீஸ்ட் ரொம்ப அட்லீஸ்ட் மொபைல் மவுண்ட்டாச்சும் வேணும். ஸோ அதனால் மொபைல் மவுண்ட் வந்துருச்சு. இனிமேல் ஷார்ட்ஸு எல்லாமே பக்காவாக வந்துடும். வாரத்துக்கு ஒரு வீடியோ வருதோ இல்லையோ ஷார்ட்ஸ் வந்துடும். வாரத்துக்கு ஒரு வீடியோன்றது ரொம்ப கம்மி. முடிஞ்ச அளவுக்கு அது இனிமேல் இருக்காத மாதிரி பார்த்துக்கலாம். ஓகேவா? ஃபைனலி ஹெல்மெட் வாங்கியாச்சு. ஹெல்மெட்டுக்கு என்ன பேர் வைக்கிறது? ஹெல்மெட் இல்லாமல் பேர் வைக்கணும்? வேணாம். ஓகே காய்ஸ், 8 மாதம் கழித்து வண்டி வாங்கி 8 மாதம் கழித்து இப்போ தான் நம்ம ஹெல்மெட்டே வாங்கியிருக்கோம். அண்டு மொபைல் மவுண்ட். இதுக்கு அடுத்து நம்ம ரைடிங் ஜாக்கெட் வாங்கி, ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வண்டி ஓட்டணும். நம்ம வண்டி வாங்கி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கூட முடியலை. 13,000 ஓட்டி செயின் மாற்றிருக்கோம். 4 சர்வீஸ் ஓவர். அதுக்கடுத்து பார்த்தோம்னா இந்த சீட் கவுல் உடஞ்சி 2வது டைம் சரி பண்ணியிருக்கோம். இதுக்கு கேரியர் போட்டோம்னா இனிமேல் இந்த ப்ராப்ளம் வராது, உடையாது. V4 வாங்குறவங்க எல்லாத்துக்கும் இது ஒன்று. இது வண்டி வாங்கணுன்னா கேரியர் போட்டுருங்க. கேரியர் போட்டிங்கன்னா உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். செலவு பார்க்காம அதை பண்ணிடுங்க எல்லோரும். அப்புறம் அதுவும் அப்டேட் ஆகிடுச்சுன்னா பின்னாடி நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப பேக் எல்லாமே வச்சு கட்டிக்கலாம். ஸோ அந்த விஷயத்தில் அது கரெக்டாக பக்காவாக இருக்கும். ஆல்மோஸ்ட் ஹெல்மெட் ரெடி, மொபைல் ஹோல்டர் ரெடி, மொபைல் மவுண்ட் ரெடி, வண்டி ரெடி, எல்லாமே ரெடி. ட்ரிப்புக்கு பிளான் மட்டும்தான் பெண்டிங். ஓகே கைஸ், see you soon, stay tuned. மணி நைரோபி விலாக்ஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாம், 800 சம்திங் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்துச்சு. 50 குறைஞ்சி 750 ஆயிடுச்சு. ஸோ பழையபடி பேக் டு ஃபார்முக்கு வந்துடலாம். எனிவேஸ், கிவ் யுவர் சப்போர்ட். see you.